ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். உங்களுக்காக மினி டிஃபன் இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். என்னென்ன வெரைட்டி பண்ணியிருக்கோன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு என்ன பண்ணியிருக்கோன்னா ரவா கேசரி பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து சாம்பார், நல்லா சாம்பார் பொடியெல்லாம் உடனே வறுத்து போட்டு பண்ணுறது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்து ஒயிட் சட்னி, தேங்காய் சட்னி நல்லா ஒயிட்டாக பண்ணுவாங்க ஹோட்டலில், அதே மெத்தடில் நம்மளும் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து க்ரீன் சட்னி. இந்த சட்னியில் கொத்தமல்லி மட்டும் போட்டு பண்ணல, புதினா கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெட் சட்னி. இந்த கார சட்னியுமே ஹோட்டல்லாம் பண்ணுற மாதிரி நல்லா ரெட்டிஷாக பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து மிளகுலாம் நிறைய போட்டு மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்க மாதிரி மெதுவடை பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பூரி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மசால் தோசை பண்ணியிருக்கோம். எப்போவுமே நமக்கு மினி டிஃபனில் மசால் தோசை இல்லைன்னா ஊத்தப்பம் வைப்பாங்க. நான் மசால் தோசை பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து சூப்பரான நெய் மணக்க பொங்கல் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து மல்லிகைப்பூ மாதிரி இட்லி பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூரிக்கு உருளைக்கிழங்கு மசால் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு மசால் பார்த்திங்கன்னா ஹோட்டல் டேஸ்ட்டை விட சூப்பராக இருக்கும். இந்த மினி டிஃபன் பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இனி நீங்கள் மினி டிஃபன் சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் போகவே வேண்டாம். ஏன்னா வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் மினி டிஃபன் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது செய்கிறதுக்கு 1-1.5 மணி நேரம் தான் ஆகும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூரி மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பார் பண்ணுறதுக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில். பொங்கல் பண்ணுறதுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். மெதுவடைக்கு உளுந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்குவோம். இதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி 1 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள். இதில் இப்போ நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு, நல்லெண்ணெய் எதுக்கு சேர்க்குறோம்னா பொங்கி வராது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருவோம். பொங்கலுக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு குக்கரில். இதில் 1 கப் பச்சரிசி, 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 4 கப் தண்ணி சேர்த்து குக்கரில் வச்சாச்சு. இது இப்போ நல்லா கொதிக்கணும். இதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பும் சேர்த்துருவோம். சாம்பாருக்கும் சேர்த்துருவோம், பொங்கலுக்கும் சேர்த்துருவோம். இது இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருவோம். இப்போ சட்னிக்கெல்லாம் வதக்கி வச்சுட்டேன். கார சட்னிக்கு என்னென்ன போட்டிருக்கோன்னா சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 4 வரமிளகாய், கொஞ்சமாக புளி, கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இது தேங்காய் சட்னிக்கு 1/4 கப் தேங்காய், பொட்டுக்கடலை கொஞ்சம், 1 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, இஞ்சி கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து வச்சுருக்கோம். மல்லி சட்னிக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயிலேயே கடலைப்பருப்பு, உளுந்து, தேங்காய், மரமிளகாய், பெருங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு புளி கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மல்லி இலைகள், கொத்தமல்லி, புதினாலாம் போட்டு வதக்கி வச்சுருக்கோம். இதெல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடுத்து குக்கர் விசில் வர ஆரம்பிச்சிட்டு பருப்பும் 5-6 விசில் வந்துட்டு, பொங்கலுக்கும் 5-6 விசில் வந்துட்டு இதை இப்போ நம்ம இறக்கி வச்சுடுவோம். அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ பாருங்கள் சட்னி எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். வடை பண்ணுறதுக்கு உளுந்த மாவில் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மிளகு உடைச்சி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துருக்கேன். இது வடைக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா செஞ்சு முடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம சாம்பார் ரெடி பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், சாம்பாருக்கு பருப்பு நல்லா குலைவாக வெந்திருக்கு. இந்தளவுக்கு பருப்பு வெந்தால் தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கும் பாருங்கள் பாசிப்பருப்பும் ரைஸும் சூப்பராக நல்லா வெந்துட்டு, இந்தளவுக்கு பொங்கலுக்கு குலைவாக வந்தால் தான் பொங்கல் சாஃப்டாக சூப்பராக இருக்கும் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி. இப்போ சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து அதில் கலந்துட்டு இப்போ பருப்பில் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்குவோம். நான் நெய்யில் தான் தாளிக்க போகிறேன், அப்போ தான் ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்குவோம், உளுந்தம் பருப்பு சேர்த்துருவோம். அதுக்கடுத்து ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துருவோம். அதுக்கடுத்து வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே போடுங்க, அப்போ தான் சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். சாம்பார் பார்த்திங்கன்னா நெய் சேர்த்து தாளிக்கும் பொழுது தான் அதோடய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நீங்கள் நெய்யிலேயே சாம்பார் தாளித்து விட்டுடலாம். அதுக்கடுத்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டா சூப்பரான சாம்பார் ரெடி. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. இதை இப்போ வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த சாம்பாருக்கு நீங்கள் மஞ்சள் பூசணிக்காய் இருக்குது இல்லையா, அது சேர்த்து பண்ணும்பொழுது டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். எனக்கு மஞ்சள் பூசணிக்காய் கிடைக்காதனால வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு பண்ணியிருக்கேன். வெஜிடபிள்ஸ் எதுவுமே போடலை, இருந்தாலுமே சூப்பராக ஹோட்டல் டேஸ்ட்டில் பண்ணிட்டோம். சாம்பார் ரெடி. அடுத்து வாங்க பொங்கல் ரெடி பண்ணிடுவோம். பொங்கல் நல்லா இது போல் நல்லா மசிச்சு விட்டுடுவோம்.
நல்லா குலைவாக மசிச்சு விட்டுருவோம். இதுக்கும் தாளிப்பு ரெடி பண்ணிக்குவோம். இதில் நல்லா தாராளமாகவே கொஞ்சம் நெய் போட்டால் தான் பொங்கல் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மிளகு உடச்சி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி ஒரு 10லேருந்து 15 முந்திரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சியும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் சேர்த்துட்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம இப்போ பொங்கலில் சேர்த்துருவோம். எப்போவுமே வெஜிடேரியனுக்கு பெருங்காயம் நிறைய சேர்த்தா தான் அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஏன்னா பருப்பு ஐட்டம்லாம் நிறைய சேர்க்குறோம் இல்லையா. பொங்கல் தாளித்ததுக்கப்புறம் ரொம்ப கிளற வேணாம், இது போல் மேலே லைட்டாக கிளறி விட்டால் போதும். ஏன்னா பொங்கல் ட்ரை ஆகாமல் இருக்கும். நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றும் பொழுது நல்லா கிளறிப்போம். இதையுமே இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்டோம். அதுக்கடுத்து இந்த சட்னியெல்லாம் தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். சட்னிக்கு பார்த்திங்கன்னா ஒரே இதை தாளிச்சிட்டு ஒவ்வொரு சட்னியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடுவோம். அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துட்டு கடுகும் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குவோம். அதுக்கடுத்து உளுந்தும் சேர்த்துட்டு இதுலேயுமே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதுக்கடுத்து கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லா சட்னிலையும் தாளிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டோம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே தாளிப்பு தான், அதனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றிடுவோம். நான் இட்லி மாவு அரைக்கும் பொழுதே உளுந்து வடைக்கும் மாவு அரைச்சி வச்சுட்டேன். நேற்றே அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு காலையில் மினி டிஃபன் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இட்லி ஊற்றி வச்சிட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பூரிக்கு மசால் பண்ணேன். இது மட்டும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த சைடு இண்டக்ஷன் அடுப்பில் செஞ்சேன். இது பூரி மசாலா தனி வீடியோவாக போடுறேன். இந்த மசாலா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க ஹோட்டலில் சாப்பிட்றத விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு. அடுத்து இந்த சைட் பார்த்திங்கன்னா பூரியும் போட்டுடலாம். நம்ம மினி டிஃபன் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டோம்னாவே நாளே சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வச்சிடணும். வெங்காயம்லாம் உரித்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்த வடைக்கு மாவுலாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பூரி மசால் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்குலாம் வேக வச்சிட்டோம்னா நம்ம காலையில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சூப்பரான பூரியும் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கடுத்து இதே எண்ணெயிலே நம்ம வடை போட்டுருவோம். நம்ம வடை மாவுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேற்றே அரைச்சி வச்சிட்டனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. வடை மாவு அரைச்சிட்டு வெளியில் ரொம்ப நேரம் வைக்காமல் அரைச்ச உடனேவே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா வடை மாவு சூப்பராக இருக்கும். ஆனால் உப்பு சேர்த்து அரைக்கக்கூடாது, உப்பு சேர்க்காமல் அரைச்சி வைக்கணும். பாருங்கள் கிறிஸ்பியாக சூப்பராக வடை ரெடி பண்ணிட்டோம். அதுக்கடுத்து சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் ரெடி பண்ணிட்டோம். ஒரு கையில் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கனால துணியில் ஒட்டுது, இல்லைன்னா துணியில் ஒட்டாமல் அழகாக எடுத்துருவேன். பாருங்கள் சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி. அடுத்து என்னென்ன பண்ணியிருக்கோன்னா பூரி பண்ணியாச்சு, பூரி மசால் பண்ணிட்டோம், வடை பண்ணிட்டோம், இட்லி பண்ணிட்டோம், சட்னி 3 வெரைட்டி சட்னியும் பண்ணிட்டோம், சாம்பார் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இனி நம்ம ஸ்வீட்டும் மசால் தோசையும் தான் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்வீட் பண்ணிடலாம். இப்போ கடாய் ஹீட் ஆனதும் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். இந்த கப்பில் 1 கப் ரவை சேர்த்துருக்கேன். ரவா நல்லா வறுபடணும். நல்லா ஃப்ளேமை சிம்லேயே வச்சுட்டு ரவாவை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா இந்தளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்தளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் இந்த சைடு நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். 1 கப் ரவாவுக்கு 2.25 கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நான் எப்போவுமே இது போல் தான் தண்ணி கலப்பேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு அதில் ரவா கலப்பாங்க, அப்போ கட்டிப்படும். இது மாதிரி செஞ்சிங்கன்னா கட்டிப்படாது. இதில் கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன், கேசரி பவுடர் சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருப்போம். இப்போ ரவா பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வேகணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 1 கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றுவாங்க. நீங்கள் 2.25 கப் தண்ணி ஊற்றி பாருங்கள், ரவா நல்லா சாஃப்டாக வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் 2 ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன், ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி தரதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 1 கப் சீனி சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் 1.5 கப் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு 1 கப் கரெக்டாக இருக்கணும், 1 கப் சேர்த்துருக்கேன். ஜீனி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். ரவா நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் நீங்கள் சுகர் சேருங்க. சுகர் சேர்த்துட்டு கட்டிப்படுற மாதிரி இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சரி தளதளன்னு இருக்கும் பொழுதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நெய்யில் முந்திரி வறுத்து சேர்க்க போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 10 முந்திரி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக முந்திரி வறுபட்டதும் கொஞ்சமாக நம்ம திராட்சை சேர்த்துருவோம், உலர் திராட்சை சேர்த்துட்டு இப்போ கேசரியில் சேர்த்துற வேண்டியதான். இப்போ சூப்பரான கேசரி ரெடி ஆகிட்டு.
கேசரி கொஞ்சம் குலைவாக இருக்கும் பொழுதே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் நல்ல கேசரி பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். இப்போ சூப்பரான கேசரி ரெடி பண்ணிட்டோம். இதையுமே இப்போ வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பார்த்திங்களா. அடுத்து இப்போ மசால் தோசை ஊற்றிடுவோம். இப்போ தோசை மாவு எப்போதும் போல் தோசை ஊற்றிட்டு நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்குக்கு மசால், அதை நடுவில் வச்சு எடுத்துட்டோமா மசால் தோசை ரெடி. இன்னும் மசால் தோசைன்னு நம்ம மாவு அரைக்கும் பொழுது அதில் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு துவரம்பருப்புலாம் போட்டு அரைப்பாங்க. இப்போ நம்ம மினி டிஃபனுக்காக பண்ணுறனால நார்மல் தோசை மாவில் தான் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ மசால் உள்ளே வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நல்லா செவந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டோம்னா சூப்பரான மசால் தோசை ரெடி. இப்போ இந்த மசால் தோசையை நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், இதை செய்கிறதுக்கு 1லேருந்து 1.5 மணி நேரம் தான் ஆகும். குயிக்காக செஞ்சிடலாம். என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்ப்போம். சூப்பரான சாஃப்டான இட்லி, பொங்கல், அதுக்கப்புறம் மசால் தோசை பண்ணியிருக்கோம், பூரி பண்ணியிருக்கோம், மெதுவடை பண்ணியிருக்கோம், ஸ்வீட்டுக்கு பார்த்திங்கன்னா கேசரி பண்ணியிருக்கோம், உருளைக்கிழங்கு மசால் பண்ணியிருக்கோம் பூரிக்கு, அதுக்கப்புறம் அரைச்சி விட்ட சாம்பார், 3 வகையான சட்னி, தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, கார சட்னி. இப்போ சூப்பரான கலர்ஃபுல்லான ஹோட்டல் டேஸ்ட்டில் மினி டிஃபன் ரெடி பண்ணிட்டோம். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இது போல் சூப்பரான டேஸ்ட்டான ரெசிபி வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். அடுத்து நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு பார்க்கலாம்.